ஈஸி அண்ட் டேஸ்டியான முருங்கைக்கீரை சூப் 6 மந்த்ஸ் பேபிலேருந்து கொடுக்கலாம். இதுக்கு தேவையான பொருள், குக்கரில் ஒரு கைப்பிடி முருங்கைக்கீரை, அந்த குட்டி குட்டி தழைகளோடு எடுத்துக்கலாம். ஒரு 5-6 சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, கொஞ்சோண்டு மஞ்சத்தூள். இதில் பெப்பர், தனியா, சீரகம் அதுலேயும் சேர்த்துக்கலாம். பட் நான் வந்து எப்போயுமே ஒரு கோர்ஸாக அதை அரைச்சி சூப்புக்காக வச்சுருப்பேன். இது எல்லா சூப்புக்கும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு 2 பூண்டு பல் போட்டுட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 3 இல்லை 4 விசில் விட்டுட்டு எடுத்தோம்னா நல்லா மசிஞ்சிட்ருக்கும். நம்ம ஃபில்டர் பண்ணிவிட்டு பிள்ளைங்களுக்கு 2 பாலாடை இதை கொடுக்கலாம். ஆஸ் பர் டாக்டர் அட்வைஸ் 1 வயசு இருக்கிற குழந்தைங்களுக்கு சால்ட் ஆட் பண்ண வேண்டாம். இந்த மாதிரி ஃபீடிங் பாட்டிலில் விட்டும் கொடுக்கலாம். சப்ஸ்கிரைப் ஃபார் சச் இன்ட்ரெஸ்டிங் வீடியோ.